Hi chutties, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் தெரியுமா? Letters K L M N O. இதுல sounds எல்லாம் பார்க்க போறோம் and கொஞ்சம் words பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி last classல நான் என்ன சொல்லி கொடுத்தேன் ஞாபகம் இருக்கா? A to J sounds எல்லாம் நம்ம படிச்சோம். அப்புறம் கொஞ்சம் wordsம் பார்த்தோம். அந்த sounds எல்லாம் இப்போ ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிட்டு நம்ம இன்னைக்கு கிளாஸ்க்கு போலாம். ஓகேவா? A sound A. B, B, C, K, D, D, E, A, F, F, G, G, H, I, E, J, J. So, இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். கரெக்ட்டா? இன்னைக்கு நம்ம என்ன லெட்டர் பார்க்க போறோம்? லெட்டர் K. K ல இருந்து O வரைக்கும் பார்க்க போறோம். ஓகேவா? K லெட்டர் K ஓட சவுண்ட் என்ன ஞாபகம் இருக்கா க K ஓட சவுண்ட் க அப்புறம் இன்னொரு விஷயம் யாரெல்லாம் நோட் பண்ணீங்க ஆல்பபெட்ல ரெண்டு லெட்டர் சேம் சவுண்ட்ல இருக்கும் என்ன லெட்டர் சொல்லுங்க பார்க்கலாம் கரெக்ட்டா சொல்லிட்டீங்களே C க்கும் K க்கும் ஒரே சவுண்ட் தான் C சவுண்ட் க K சவுண்ட் க ஓகேவா சோ இப்போ நம்ம லெட்டர் K ஓட சவுண்ட்ஸ் பார்க்க போறோம் கொஞ்சம் வேர்ட்ஸ் பார்க்க போறோம் க kettle ka kettle ka key ka key ka king ka king ka kangaroo ka kangaroo well done ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிடலாமா ka kettle ka key ka king ka kangaroo இப்போ நெக்ஸ்ட் லெட்டர் K க்கு அப்புறம் என்ன லெட்டர் L letter L L ஓட சவுண்ட் L ஓட சவுண்ட் பார்க்கலாமா lemon lemon ladder ladder leaf leaf lollipop lollipop இப்போ ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிடலாமா lemon ladder leaf lollipop very good இப்போ next letter letter M letter M M ஓட சவுண்ட் என்ன சொன்னேன் M ஓட சவுண்ட் பார்க்கலாமா words monkey monkey next muffin muffin next milk milk next moon moon yes revise பண்ணலாமா monkey milk muffin moon yes very good இப்போ next letter M க்கு அப்புறம் என்ன லெட்டர் very good N என்ன லெட்டர் N என்னோட சவுண்ட் என்னோட சவுண்ட் பார்க்கலாமா nest nest net net nib nip noodles noodles இப்போ ரிவைஸ் பண்ணலாம் nest net nib noodles இப்போ next letter என்னக்கு அப்புறம் என்ன லெட்டர் எஸ் ஓ லெட்டர் ஓ ஓவோட சவுண்ட் என்ன சொல்லுங்க பார்க்கலாம் அ வெரி குட் அ ஓ சவுண்ட் அ பார்க்கலாமா அ ஆனியன் அ ஆனியன் அ ஆக்டோபஸ் அ ஆக்டோபஸ் அ owl அ owl அ olives a olive very good revise பண்ணலாமா a onion a octopus a olive a owl a owl very good so இன்னைக்கு என்ன லெட்டர்லாம் பார்த்தோம் K L M N O இந்த அஞ்சு லெட்டரும் இன்னைக்கு வேர்ட்ஸ் பார்த்தோம் and சவுண்டை ரிவைஸ் பண்ணோம் இப்போ இதை திரும்பவும் வீட்டில் ரிவைஸ் பண்ணி பார்க்கணும் ஓகேவா
இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்ன பண்ணணும்? லைக் பண்ணணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணணும், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஓகேவா? தேங்க்யூ.